ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வெற்றிலை டீ தாங்க ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம தோட்டத்தில் வெத்தலை கொடி இருக்குது. அதுலேருந்து தேவையான வெத்தலையை எடுத்துகிட்டு வந்துட்டு அது கூட சேர்த்து இஞ்சி, ஏலக்காய், கிராம்பு, மிளகு இதெல்லாம் தட்டி கொதிக்கிற தண்ணியில் நம்ம அதெல்லாம் போட்டு அதோடய எசன்ஸ் நல்லா இறங்கணுங்க. அந்தளவுக்கு அதை நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதை வடிகட்டி தேவையான இனிப்பு சர்க்கரையோ இல்லை தேனோ எது பிடிக்குமோ அதை கலந்து நம்ம குடிக்கும்போது நல்லா நமக்கு இருக்கிற சளி, இருமல், ஜலதோஷம், அந்த தலை பாரமாக இருக்கிறது எல்லாமே சரியாகும். இது ஒரு தடவைக்கு 2 தடவையாக குடிக்கும்போது இன்னுமே ரிலீஃபாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.